ஹாய், வெல்கம் யூ டு லைஃப்ஸ் ஆஃப் சிப்ளிங்ஸ். இது என்னோட கேமு, பேர் எக்ஸ்ட்ரீம் சிட்டி. இதில் நான் கார் ஓட்டுவேன். இதுதான் என் காரு. இதில் ரேஸ் மோட் வச்சு நம்ம ரேஸ் போகலாம். இது உள்ளே போனோம். இதான் ரிவார்டு, நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். 50 டைமண்ட்ஸ் இருக்குது. சரி, இப்போ வாங்கின்னு ரேஸ் மோடில் போடும். இதான் ரேஸ் மோட். இப்போ இது கொஞ்சம் நேரம் லோடிங் ஆகும். பிளேயர்ஸை சர்ச் பண்ணுறது. நான் 7வது பிளேயர், என்னோட ஆப்பனன்ட் 8வது பிளேயர். லோடிங் ஆகுது. ஆயிடுச்சு. இதுதான் நாங்கள் ரேஸ் போகிற கிரவுண்டு. இதில் தான் நாங்கள் ரேஸ் போக போகிறோம். இப்போ நான் கை காட்டுறேன், நானும் ஆப்போனன்ட் எங்கே இருக்குன்னு. ஒயிட் கலர் கார் நான், பிளாக் கலர் கார் அவன். 3, 2, 1 ரேஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. எப்படி போகிறோம் பார்த்தீங்கன்னா, மேலே இது கிலோமீட்டர் நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டில் போகிறேன்னு ஓடுது. அது கீழே மினிட்ஸு, அது கீழே ஆட்ஸு, அதெல்லாம் யாரும் பார்க்க வேணாம். இப்போ வரைக்கும் நான் ஃபஸ்ட்டில் தான் போயின்னு இருக்கேன். நீங்கள் லைக்கு சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வரும்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் சில பேர்லாம் என்ன திரும்ப பண்ணுவாங்க, இதெல்லாம் என்னால் வீடுன்னு தள்ளி விட்ருவாங்க. நல்ல மனசு இருக்கிறவங்க மட்டும் பாவம் இவ்வளோ கஷ்டப்பட்டு இது கஷ்டப்பட்டு நாங்கள் ஃபஸ்ட் ப்ரைஸ் வர்றதுக்கு விளாடுவோம். ஆனால் சில இடத்துல ஃபஸ்ட் ப்ளேஸே அடிக்க முடியாது. இல்லை ஃபஸ்ட் ப்ளேஸ் வரணுன்னு எங்களுக்கு ஆசையாக இருக்குது. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ஒரு லைக் அதை போட்டு விடுங்க. இங்கே ஒரு 2 வழி போகுது, தெரியுதா? இங்கே 2 வழி போகுது, தெரியுதா? அது ஏன்னா அது ஷார்ட் கட் ஒரு ரூட்டு, லாங் கட் ஒரு ரூட்டு. அதில் நம்ம லாங் கட்டில் தான் வரும். ஏன் ஷார்ட் கட்டில் போனால் தான் சீக்கிரமாக போக முடியும். ஏன் லாங் கட்டில் வரீங்கன்னா, அது வந்து ஷார்ட் கட் வந்து ரொம்ப சின்ன வழியாக இருக்கும். அதில் வர நம்ம இடிச்சிக்கின்னா ரொம்ப லேட் ஆகிடும். நம்மளோட ஆப்போனன்ட் போயிடுவாங்க. எங்களோட அந்த வழியில் தான் போயிருக்காங்க. நான் வின் பண்ணிட்டேங்க, ஃபஸ்ட் ப்ரைஸ். நீங்கள் யாரோ லைக் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். யாரோ நல்ல மனசு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் பண்ணுங்க. அவன் எங்கே போனான்னு தெரியலங்க, மேப்லேயே காணோம் அவனை. சரி 10,000 ரிவார்டு, 30,000 தரேன்றாங்க. இருந்தாலும் நம்ம அவ்வளோ நல்லாலாம் விளாட்ல. அது 10,000 வாங்கிப்போம். சரி, பாய் கைஸ். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு வீடியோ போடுறோம்.